வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்தியாவுடைய நேஷனல் அனிமலா ராயல் பெங்கால் டைகரை ஏன் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு கண்ட்ரியோடைய நேஷனல் அனிமலை சூஸ் பண்ணுறாங்கன்னா எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தோன்னா கல்ச்சுரல், ஹிஸ்டாரிக்கல், ஈக்காலஜிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் தான் சூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ட்ரியோடைய நேச்சுரல் வெல்த்தையும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ ஏன் லயனை நேஷனல் அனிமலா சூஸ் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1948 ஏசியாட்டிக் லைனை தான் நேஷனல் அனிமலா செலக்ட் பண்ணாங்க. ஆனா 1972ல தி இந்தியன் போர்ட் ஃபார் வைல்ட் லைஃப் பெங்கால் டைகரை தான் நேஷனல் அனிமலா சூஸ் பண்ணிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தோம்னா, ஏசியாட்டிக் லைனை விட பெங்கால் டைகருக்கு அட்வான்டேஜஸ் ரொம்ப அதிகம். இன்னொரு முக்கியமான ரீசன் என்ன பார்த்தோம்னா, ஏசியாட்டிக் லைனோட பாப்புலேஷன் கிர் ஃபாரஸ்ட் குஜராத்ல தான் அதிகமா இருந்துச்சு. ஆனா பெங்கால் டைகரோட பாப்புலேஷன் 17 ஸ்டேட்ஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆச்சு. அதனாலேயே டைகரை நேஷனல் அனிமல் ஆக்குனாங்க. புலி நேஷனல் அனிமலா இருந்தாலும் காட்டுக்கு ராஜா